ஸ்ரீன் வணக்கங்கள். ஜீரோதா கைட்ல புது ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மற்ற ஷேர் புரோக்கிங்ல இல்லாத நல்ல ஃபீச்சர்ஸ் ஜீரோதா நம்மளுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோல ஜீரோதா கைட்ல மார்ஜின் ரெக்வயர்ட் அப்படின்னு ஒரு புது ஃபீச்சர்ஸ் வந்திருந்தது. அதை பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம தொடர்ந்து நட்ஜ் டிஓடிபி மேண்டேட்டரி, மார்க்கெட் வாட்ச் வின் அண்ட் ஹோல்டிங்ஸ், ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ், GTT ஆர்டர், பை அண்ட் செல் த்ரூ சார்ட், செட் அலர்ட், UPI டிரான்ஸ்ஃபர் அண்ட் 20 டெத் ரெஃபரல் பெனிஃபிட்ஸ், இந்த ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம ஒவ்வொரு வீடியோவா நம்ம பார்க்கலாம். ஜீரோதா கைட் ஃபீச்சர்ஸ் பிளேலிஸ்ட்ல இரண்டாவது வீடியோவா நட்ஜ் டிஓடிபி மேண்டேட்டரி பத்தி நம்ம பார்க்கலாம். brokerage fee ஜீரோதாவோட அஃபிஷியல் ப்ரிஃபர்ட் பார்ட்னர் தமிழ்நாட்டில் 2012 இருந்து. ஜீரோதாவோட வெப்சைட் குள்ள போனீங்க அப்படின்னா brokerage fee ஆஃபர்ஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஜீரோதால கொடுக்குற எல்லா அப்டேட்ஸும் உடனுக்குடனே நாங்க வீடியோவா போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜீரோதால அக்கௌண்ட் ஓபன் பண்றவங்களுக்காக ஹெல்ப் பண்றதுக்காக பிரத்யேகமா brokerage fee ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்திருக்காங்க. 1-800-890-6878. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அக்கௌண்ட் ஓபனிங் சம்பந்தப்பட்ட எல்லா ஹெல்ப்பும் நீங்க சுலபமா வாங்கிக்கலாம். உங்க அக்கௌண்ட் ஓபனிங்கும் ரொம்ப சீக்கிரமாவே நடக்கும். நட்ஜ் டிஓடிபி மேண்டேட்டரி அப்படிங்கிற ஃபீச்சர் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி லிக்விட் ஸ்டாக், இல்லிக்விட் ஸ்டாக் அண்ட் பெனி ஸ்டாக் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். லிக்விட் ஸ்டாக் அப்படின்னா பையர் அண்ட் செல்லர் எப்பவுமே இருப்பாங்க. பையிங் அண்ட் செல்லிங் நீங்க எப்ப வேணா பண்ணிக்கலாம். இல்லிக்விட் ஸ்டாக் அப்படின்னு பாத்தீங்கன்னா பையர் இருந்தா செல்லர் இருக்க மாட்டாங்க, செல்லர் இருந்தா பையர் இருக்க மாட்டாங்க. இந்த ஷேர் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களால செல்லே பண்ண முடியாது. அடுத்தது பெனி ஸ்டாக்னா என்னன்னா அதோட மார்க்கெட் கேபிட்டல் லெஸ் தென் 100 crores இருக்கும். அதோட ஷேர் பிரைஸ் 5 பைசேல இருந்து 10 rupees குள்ளார தான் இருக்கும். மோஸ்ட்லி பெனி ஸ்டாக் ட்ரேடே ஆகாத இல்லிக்விட் ஸ்டாக்கா தான் இருக்கும். சரி, நம்ம இப்போ ஜீரோதா கைட் லாகின் பண்ணி அதுல டேஷ்போர்ட்ல இருக்கும். இப்போ நட்ஜ் டிஓடிபி அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். நட்ஜ்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நீங்க ட்ரேடே ஆகாத இல்லிக்விட் ஸ்டாக் அல்ல பெனி ஸ்டாக் வாங்கும்போது நட்ஜ்ல இருந்து உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அதாவது இது வந்து ட்ரேடே ஆகாத இல்லிக்விட் ஸ்டாக் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ HDFC கிளிக் பண்றேன். எந்த விதமான நட்ஜ் நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு காமிக்கல. அடுத்தது நான் இப்போ சென்டெக்ஸ் கிளிக் பண்றேன். இதுல பாத்தீங்கன்னா நட்ஜ்ல இருந்து நோட்டிபிகேஷன் காமிக்குது. சின்டெக்ஸ் இஸ் a risky penny stock, be cautious. ஸோ இதுல நீங்க ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ரிஸ்கியான ஸ்டாக் அப்படின்னு காமிக்குது. அதுக்கு கீழே பாருங்க, நெக்ஸ்ட் ஆந்திரா சிமெண்ட்டும் நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இதுலயும் அதே மாதிரி தான் ஆந்திரா சிமெண்ட் இஸ் இல்லிக்விட் ட்ரேட் டு ட்ரேட் கேட்டகரி ஸ்டாக் அப்படின்னு காமிக்குது. இந்த மாதிரியான இல்லிக்விட் ஸ்டாக் அண்ட் பெனி ஸ்டாக் நீங்க பை பண்ண போனீங்கன்னா இது ரிஸ்கியான ஸ்டாக் அப்படின்னு நெட்ல இருந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காமிக்குது. இதுக்கு முன்னாடிலாம் நீங்க இல்லிக்விட் ஸ்டாக் பை அண்ட் செல் பண்ண முடியும். ஆனா இப்போ டிஓடிபி மேண்டேட்டரி பண்ணிருக்காங்க. டிஓடிபி அப்படின்னா என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். டிஓடிபி அப்படின்னா டைம் பேஸ்ட் ஒன் டைம் பாஸ்வேர்டு. ஃப்ராட் அட்வைசர்ஸ் இருந்து உங்களை காப்பாத்துறதுக்காக தான் ஜீரோதால இருந்து கொடுத்திருக்க ஒரு ஃபீச்சர் டிஓடிபி மேண்டேட்டரி அப்படிங்கிறது. ஃப்ராட் அட்வைசர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜீரோதா மாதிரி ஒரு போலியான வெப்சைட் கிரியேட் பண்ணி அவங்க உங்களுக்கு மெசேஜாகவும் சோஷியல் மீடியாவிலையும் உங்களுக்கு சென்ட் பண்றாங்க. நீங்க அது தெரியாம போயிட்டு அதை லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி அண்ட் பாஸ்வேர்டு அவங்க எடுத்துப்பாங்க. அதன் மூலியமா இல்லிக்விட் ஸ்டாக் அண்ட் பெனி ஸ்டாக் அவங்களே பை பண்ணிட்டு அவங்க வெளியே வந்துருவாங்க. அதனால நீங்க கூகுள் ஆத்தென்டிகேட்டரோ இல்ல மைக்ரோசாஃப்ட் ஆத்தென்டிகேட்டரோ உங்க போன்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை உங்களோட ஜீரோதா கைட் பிளாட்ஃபார்மோட லிங்க் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு முறை நீங்க கைட்டை லாகின் பண்ணும் போதும் கூகுள் ஆத்தென்டிகேஷன்ல இருந்து வர டிஓடிபி நீங்க என்டர் பண்ணீங்கன்னா தான் உங்களால கைட்குள்ளே போக முடியும். ஸோ இந்த டிஓடிபியால உங்களோட ஜீரோதா கைட்டை ரொம்ப செக்யூர்டா வச்சுக்கலாம். உங்களை தவிர வேற யாருமே இதை லாகின் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஜீரோதா கைட்ல நட்ஜ் டிஓடிபி அப்படிங்கிற அருமையான ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இதை பத்தின கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு சொல்லலாம். தொடர்ந்து அடுத்த வீடியோல ஜீரோதா கைட்ல இருக்க அடுத்தடுத்த ஃபீச்சர் பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. மிக்க நன்றி.